ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கஷாயம் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வந்து வெதர் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கனால குழந்தைங்களுக்குலாம் சளி இருமல் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த சளி இருமல் எல்லாம் எளிதில் விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு சிம்பிளான கஷாயம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த இலையோட பேர் பார்த்தீங்கன்னா ஓமவல்லி. இதுக்கு இன்னொரு பேர் வந்து கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க. செடியை வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலேயே வளர்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இலையை பறிச்சுட்டு வந்து ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இதில் நிறைய தூசு மண்ணெல்லாம் இருக்கும். வாஷ் பண்ணிவிட்டு வெறும் வாணலியில் மட்டும் நீங்கள் எண்ணெய் தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. வெறும் கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த இலையை போட்டு இலையை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை வந்து மிதமான தீயில் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து இந்த இலை சூடானுச்சுன்னா அதுலேருந்து தண்ணி வரும். அந்த சாறை தான் நம்ம பிழிஞ்சு எடுத்து நம்ம கஷாயமாக சாப்பிட போகிறோம். இப்போ இந்த டைமில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இலை சூடாக ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுலேருந்து வந்து சாறு வர ஆரம்பிச்சிடும். இது வந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். பெரியவங்கலாம் வாரத்தில் ஒரு தடவை வந்து ஒரு 2 இலை 3 இலை வந்து இலையாகவே சாப்பிடலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா தண்ணி விட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. சூட்டோடு நம்மளால் பிழிய முடியாது. இதனால் கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம வேறு பவுலில் மாற்றி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து எண்ணெயோ தண்ணியோ எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கிளாஸில் நல்லா ஒரு ஒயிட் துணி போட்டுக்கிறேன். நல்லா சுத்தமான துணியாக போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த இலையை எடுத்துகிட்டு நல்லா டைட்டாக பிழிஞ்சோம்னா அதுலேருந்து சாறு வர ஆரம்பிக்குங்க. நம்ம எடுக்கிற இலையை பொறுத்து தான் நம்மளுக்கு அந்த கஷாயம் வந்து அதிகமாக கிடைக்கிறதும் குறைவாக கிடைக்கிறதும் இருக்குது. நான் கொஞ்சமாக தான் இலை எடுத்திருக்கேன். அதனால் கொஞ்சமான கஷாயம் தான் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக பிழிஞ்சோம்னா அதுலேருந்து சாறு விழ ஆரம்பிக்குது பாருங்கள். இதில் வந்து இந்த அளவுக்கு தான் எனக்கு சாறு கிடச்சிருக்குது. இப்போ இதில் வந்து இன்னொரு இன்க்ரீடியன்ட் சேர்ப்போம். இதில் வந்து கொஞ்சமாக ஹனி சேர்த்துக்கோங்க. ஹனி உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். ஹனி சேர்த்துட்டு நல்லா கலந்து, இது கொஞ்சம் காட்டமாக இருக்கிறதுனால இந்த ஹனி சேர்த்து கலந்தோம்னா குழந்தைங்க வந்து எளிமையாக குடிச்சிருவாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு கஷாயம் ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு சளி இருமல் வந்தால் கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சீக்கிரமே சரியாயிடும். நாளைக்கு வேறு ஒரு வீடியோட சந்திப்போம். தேங்க்ஸ்.